கடந்த திமுக ஆட்சியில் சாலைகள் அமைத்ததில் முறைகேடு செய்ததாக அறப்போர் இயக்கம் அளித்த புகாரில் கடந்த மாதம் 24ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் ஏவா வேலு உள்பட 11 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது வீடு மற்றும் கல்லூரிகள் உள்பட 20 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டதில் 40 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜூலை மாதம் 3ஆம் தேதி விசாரணைக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக ஏவா வேலு சிங்கப்பூர் சென்றதால் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இதனை ரத்து செய்ய கோரி ஏவா வேலு தரப்பில் தொடரப்பட்ட மனுவை விசாரித்த நீதிமன்றம் வரும் 28ஆம் தேதி வரை அவரை கைது செய்ய இடைக்கால தடை விதித்தது. வரும் 15ஆம் தேதி லஞ்ச ஒழிப்புத்துறை முன் ஏவா வேலு நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று சென்னை திரும்பிய ஏவா வேலு நாளை நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.